ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு டிக்லிங் டேஸ்ட். ஆம்பூர் பிரியாணி கடை, அதே போல் எந்த பிரியாணி கடையாக இருந்தாலும் சரி, அந்த பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய கபாப் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஜூஸியாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதே சேம் டேஸ்ட்டு அந்த கபாபை நம்ம வீட்டில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி 1 kg சிக்கன் எடுத்திருக்கேன். இது வந்து போன் உள்ள சிக்கன் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு சேர்க்க போகிறது ஒரு முட்டை. முட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி ஹெல்ப் பண்ணும். அதனால் முட்டை அவசியம் சேர்த்துக்கணும். தயிர் 2.5 டேபிள் ஸ்பூன். நான் சொன்ன இதே அளவுகளை ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த கபாப் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது எப்படி சேர்க்கணும் அப்படின்னாக்க, பூண்டுடைய அளவு 50 கிராம் அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி ஒரு 3 கட்டி வருங்க. இஞ்சியுடைய அளவு 25 கிராம் இருக்கணும். இந்த மாதிரி 3 கட்டி பூண்டு, அதே போல் சின்ன துண்டு இஞ்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே இதை நம்ம தோலெல்லாம் சீவிட்டு கழுவிட்டு அரைச்சிக்கணும். அதே வந்து டேபிள் ஸ்பூன் கணக்கில் சொல்லணும் அப்படின்னாக்கா 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறம் லெமன் சேர்க்கணும். லெமன் ஜூஸ், ஒரு லெமனுடைய ஜூஸை அப்படியே சேர்த்துக்கணும். மீடியம் சைஸ் லெமனாக இருந்தால் போதுமானது. அடுத்து ரொம்ப முக்கியமானது அரிசி மாவு. இதுவும் அவசியம் சேர்க்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதுமானது. கபாப்க்கு ரொம்ப முக்கிய தேவையானது கார்ன்ஃப்ளவர். இதுவும் ஒரு பைண்டிங் ஏஜென்ட் தான். இது ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். சிக்கன் கபாப் 65 மசாலா 20 கிராம், அந்த சின்ன பேக்கெட் இருக்கும்ல, அது எடுத்துக்கிட்டால் போதுமானது. எனக்கு எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஆச்சி கம்பெனி எடுத்திருக்கேன். நீங்கள் ஆச்சி இல்லைனா சக்தி எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கும் மேலே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. நமக்கு தயிர்லையும் அதே போல் முட்டையிலும் இருக்கக்கூடிய நீர்ச்சத்தே போதுமானது. வேறு எதுவும் இதுக்கு மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் எதுவுமே தேவையில்லைங்க. இந்த மசாலா மட்டுமே இதுக்கு போதுமானது. இந்த மாதிரி மேரினேட் பண்ணி ஒரு 2 மணி நேரத்துக்கு வச்சிடணும். அதுக்கப்புறம் 2 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நம்ம வானலில் ஆயில் சேர்த்துட்டு, ஆயில் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னாக்க, இந்த சிக்கன் மூழ்கிற அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கணும். ஒவ்வொரு பீஸாக எடுத்து உள்ளே வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். சிக்கனை எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் 20 செகண்ட் கழித்து இந்த மாதிரி எடுத்து விடணும். அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டியிருந்தாலும் நமக்கு பிரிஞ்சுக்கிட்டு வரும். எண்ணெய் அதிகமாக நம்ம வந்து யூஸ் பண்ணால் தான் சிக்கன் வந்து நல்லா வறுப்படுங்க. இந்த எண்ணெயை நம்ம வந்து வீட்டில் பயன்படுத்துறதுனால ஒரு தடவை சிக்கன் வறுத்துட்டு அதுக்கப்புறம் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் வாங்கக்கூடிய பொருட்கள் தான் திரும்பி திரும்பி வறுத்த எண்ணெயிலே வறுக்கிறனால நமக்கு அது வந்து பாதிப்பை விளைவிக்கும்னு நம்ம சொல்கிறோம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு முன்னாடி பின்னாடி நல்லா 2 சைடும் நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்லிம்மில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வச்சு வறுக்கணும். இது வந்து ஒரு தடவை வறுத்தா போதுங்க. இது 2 தடவை வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது கிறிஸ்பியான அதே போல் உள்ள ஜூஸியான சாஃப்டான சிக்கன் நமக்கு கிடச்சிருச்சு. கடையில் இருக்கக்கூடிய அதே டேஸ்ட்டு நமக்கு வீட்டிலே கிடைக்குங்க. ஆயிலில் பாருங்கள், எந்த மசாலாவும் பிரியவே இல்லை. அந்தளவுக்கு பர்ஃபெக்டான கபாபாக இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். இப்போது செகண்ட் பேட்ச் ஆஃப் சிக்கன் வறுக்கிறேன். இந்த அளவுக்கு சிக்கன் கிறிஸ்பியாக இருந்துச்சு. இதே அளவுகளை பயன்படுத்தி, இதே மசாலா பயன்படுத்தி நீங்களும் செய்து பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு.